பார்வையிடு. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சுராஜ் 744 FE 4-wheel drive டிராக்டரோட கஸ்டமர் ஃபீட்பேக் ப்ளஸ் அவங்க என்னென்ன மாதிரி யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறாங்க, அதில் எந்தளவுக்கு ரிசல்ட் கிடச்சுன்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம், உங்கள் பேருங்க? வணக்கங்க, என் பேர் கார்த்திக். சரிங்க. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிபாளையம் அழுக்குள்ளைங்க. சரிங்க. இப்போ முன்னாடி என்ன வண்டி வச்சுருந்தீங்க? இதுக்கு முன்னாடி சுராஜ் தான் வச்சுருந்தேங்க. சரிங்க. எத்தனை வருஷமாக நீங்கள் டிராக்டர் ஓட்டுறீங்க? 13 வருஷமாக வச்சுருக்குறேங்க. சொந்த ஓட்டு, வாடகைக்கு எல்லாத்துக்கும்? வாடகைக்கு, சொந்த ஓட்டு எல்லாமே ஓடுதுங்க. சரிங்க. உங்கள் ஏரியாவில் எப்படி மண் வகைகள்லாம் எப்படி இருக்குங்க? மண் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வயல் காடு தாங்க. சுத்தமான களிமண் காடு தாங்க. சரிங்க. 100% தான் பார்த்தீங்கன்னா செம்மண் காடு வருங்க. செம்மண் காடு வருங்க. பூரா களிமண் காடு தான் வருங்க. அப்போ லோடுக்கு வந்து குறைச்சல் இருக்காது. நல்ல லோடுக்கெல்லாம் நல்ல லோடு வாங்கிட்டு ஓடுங்க. 14 வச்சிங்கன்னா 13 தான் ஓடுங்க. சரிங்க. நல்ல லோடுங்க. நல்ல லோடாக ஓடுங்க. சரிங்க. இப்போ இந்த வண்டி எடுத்து எத்தனை வருஷம் ஆச்சுங்க? இந்த வண்டி எடுத்து 2 வருஷம் ஆச்சுங்க. எத்தனை மணி நேரம் ஓடிக்குதுங்க? 1200 மணி நேரம் ஓடி இருக்குதுங்க. சரிங்க. ஓட்டின வரைக்கும் எப்படி இருக்குதுங்க? ஓட்டின வரைக்கும் வண்டி நல்லா தான் இருக்குதுங்க. சரிங்க. சுராஜில் நீங்கள் கிர்லோஸ்கர் இன்ஜின் ஓட்டிருப்பீங்க, இந்த சுராஜ் இன்ஜின் ஓட்டிருப்பீங்க? இல்லைங்க, கிர்லோஸ்கர் இன்ஜின் இல்லைங்க. நம்மளோட 3 வண்டி 4 வண்டி எடுத்து ஓட்டுனாங்க. 4 வண்டியிலுமே மகேந்திர இன்ஜின் தான் வந்திருக்கு. சுராஜ் இன்ஜின் தான். சுராஜ் இன்ஜின் தாங்க. சரிங்க. கிர்லோஸ்கர் இன்ஜின் இல்லைங்க. தொந்தரவுல எதுவுமே இல்லைங்க. நல்லா இருக்குதுங்க. லோடுக்கெல்லாம் நல்லா இருக்குதுங்க. சரி. இதுக்கு முன்னே 2-wheel drive 744 வச்சிருந்தாங்க. சரிங்க. அது சேத்தோளவெல்லாம் பட்டை ஓட்டுனாங்க. சரி. நைட்ல சேத்தோள, பகல்ல சேத்தோள போடுங்க, நைட் ரொட்டாவட்டர் 5 கிளப்பி ஓட்டுவாங்க. சரிங்க. ஒரு 2 வருஷ காலம் வண்டி நிக்காதையே ஓட்டிக்கிறேங்க அதெல்லாம். சரிங்க. அது நல்லா தான் இருந்துச்சுங்க. அதுக்கு முறை ரைடல் போய் எடுத்திருந்தேங்க. சரிங்க. அது நல்லா தான் இருந்தது. அது 2-wheel driveங்க. சரிங்க. அப்புறம் நம்ம ஓட்டம் குறையுது அப்படிங்கறக்காக அப்புறம் கொடுத்துட்டு ஒரே வண்டி எடுத்துக்கலாம் அப்படிங்கறக்காக 4-wheel driveல 744 எடுத்துக்கிறேங்க. சரிங்க. எல்லா விதத்துலையுமே சிக்கனுங்க, வேலை திறன் அதிகங்க. இப்போ சுராஜ்னாலே எடுத்துட்டாலே டீசல் அதிகமாக போகும்னு சொல்கிறாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்னங்க? டீசல் வந்து நம்ம லோடு கொடுக்கறத பொறுத்து போகுங்க. சரிங்க. நம்ம ஓட்ட தெரியாதே ஓட்டினாங்கன்னா ஒரு மாதிரி போகுங்க. கரெக்டாக ஓட்டுறீங்க, கரெக்டாக லோடு கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுறீங்க பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டீசல் போகுங்க. எல்லாம் ஆப்ரேட்டர்லாம் வந்து ஓட்டணும்னா 3.5 to 4.5. சரிங்க. அது என்ன இதாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கடிச்சு அதை 3.5லேருந்து 4.5 மினிமம் காடெல்லாம் இருந்ததுன்னா இந்த மண் செம்மண் காட்டுக்கெல்லாம் போயிட்டா 3.5க்கு மேலே டீசல் போகாதுங்க. சரிங்க. கொஞ்சம் கடிச்சான காட்டை பொறுத்து டீசல் போகுங்க. சரி. 4.5 விட்டும் நம்ம தாண்டினது இல்லைங்கன்ற வண்டியெல்லாம். சரிங்க. அதையும் வச்சு 4ங்க. டிரைவர் ஓட்டினாங்கன்னா ஒரு டிரைவர் ஓட்டினாருன்னா 4 போகுதுங்க. ஒரு டிரைவர் ஓட்டினா 3.5 போகுது. ஒரு டிரைவர் பார்த்தீங்கன்னா 4.5 வரைக்கும் கொண்டு போகிற அப்படி. அது ஒவ்வொருத்தரும் இயக்கிறத பொறுத்து இருக்குதுங்க. ஆப்ரேட்டரோட திறமைதாங்க. சரிங்க. 42 ரொட்டாவேட்டர் தான் போட்டு ஓட்டிட்டு இருக்கிறேங்க. சரிங்க. இது வரைக்கும் எனக்கு நானெல்லாம் ஏறி ஓட்டோம்னா 3.5 3.25 அந்த ரேஞ்சு தாங்க. சரிங்க. அதுக்கு மேலே இன்னும் டீசல் போனது இல்லைங்க. இப்போ 2-wheel drive பார்த்தீங்கன்னா சுராஜ் 744 எடுத்துகிட்டா 2-wheel drive பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வயல்லேயே அழகாக திரும்பி வருதுன்னு சொல்லுவாங்க. 4-wheel drive எப்படி இருக்குதுங்க? எல்லாமே சேமாக தான் இருக்குங்க. அது கூட கொஞ்சம் நெக்கிரிச்சு திரும்ப பார்க்குங்க. சரி. பேக் வீல் ஒரு சுற்றி இது அப்படி இல்லைங்க. அப்படியே திருப்பினீங்கன்னா அதே முகத்தில் திரும்பி வந்துருக்கு. 4-wheel grip இருக்கிறதுனால, 4-wheel grip இருக்கிறதுனால பிரேக்கை முடிச்சு திருப்புற வேலையே இருக்காதுங்க. சரிங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ என்னென்ன மாதிரி யூஸ்க்கெல்லாம் இங்கே யூஸ் பண்ணுறீங்க? சேத்தளவு, வரளவு எல்லாத்தையும் ஓட்டிக்கிறேங்க. ரொட்டாவேட்டர் சேர்வு ஓட்டிக்கிறேங்க. சரிங்க. 5 அளப்பை ரொட்டாவேட்டர். சரிங்க. பில்லு கட்டுற மிஷின் இருக்குதுங்க. பேலர் இருக்குது. சரி. டெய்லர் இருக்குதுங்க. முதல்ல பேலர் வாங்குறதுக்கு முன்னாடி டெய்லர் தான் ஓட்டணுங்க. நெல் மூட்டைக்கெல்லாம் போவாங்க. சரிங்க. நீங்க எந்த இடத்துல விட்டீங்கனாலும் சர்வீஸார்னு பேரு. இடஞ்சலான ஒரு இடத்துல எல்லாம் ரிவர்ஸ் போகணும்னாலும் போய்க்கலாங்க. வதிகாலிலே விட்டாலும் ரிவர்ஸ் விட்டாலும் வந்துருங்க. 50 மூட்டை ஏற்றிட்டு டெய்லர் டயரு ஃபுல்லாக முழுகின அளவில் இழுத்துட்டு வந்துருக்குதுங்க. நல்லா இழுத்துட்டு வந்துருக்குமே அதிகமாக இருக்குதுங்க. சரிங்க. இப்போ ரொட்டாவேட்டர் ஓட்டுறதுல ஒரு ஏக்கர் ஓட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுங்க புழுதி காட்டில்? அதாவது ஒரே ஏக்கர் ஒரு நெட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 1.25 மணி நேரத்தில் வருங்க. சரிங்க. கொஞ்சம் சின்ன சின்ன பங்காக இருக்குது. அது வயலை பொறுத்து காட்டு, அதாவது 2 மணி நேரத்துக்குள்ளே க்ளோஸ் பண்ணிடுங்க. சரிங்க. இப்போ ஓரஞ்சு ஊற்றி வர்றதே எல்லாம் பார்க்குற போது 2 மணி நேரத்துக்குள்ளே வருங்க. சரிங்க. இப்போ புழுதி இது சேத்தளவுக்கு போகிறப்பங்க? சேத்தோளவுக்கு போகிற பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 1.25 மணி நேரத்தில் வந்துருங்க. அது லோ செகண்டில் ஓட்டுறதுனாலையும் கொஞ்சம் வண்டி ரன்னிங் எதைங்க, அதனால கொஞ்சம் கூடலாம் வந்துருங்க. சரிங்க. 5 கலப்பை ஓட்டுறதுக்குள்ள எவ்வளோ நேரம் ஆகுது? 5 கலப்பையெல்லாம் 1 மணி நேரங்க. 55 நிமிஷங்க. ஒரு ஏக்கர் அப்படி முழுக்காடாக இருந்தால் 55 நிமிஷம் முன்னாடியே வந்துருங்க. சரிங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சரிங்க. கொக்கி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா? கொக்கி அது ஒரு 3/4 மணி நேரத்துக்குள்ளே வந்துருங்க. சரிங்க. கொக்கி ஓட்டுறதுல என்ன கீர்ல யூஸ் பண்ணுவீங்க? ஹை ஃபர்ஸ்ட்டுங்க. இப்போ மானாவரி வெள்ளாமைக்கு தான் ஹை செகண்ட்ல போட்டு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ 4-wheel டிரைவிங்கிறதுனால ஹை ஃபர்ஸ்ட்ல ஓட்டினாவே ஸ்பீடா இருக்குங்க வண்டி நல்ல ஸ்பீடா போகுங்க. அதனால நம்ம செகண்ட் ஓட்டோம்னா வண்டி உட்கார்றதுக்கு ஆரம்பிட்டாங்க. அதனால களிமண் ஏரியா அந்த டைம் வேஸ்டேஜ் பண்ணாத ஹை ஃபர்ஸ்ட்ல ஓட்டு விட்டாங்கன்னா வண்டி முடையில்லாத ஓடுங்க. அந்த அளவுக்கு சீக்கிரம் வேலையுமே முடிச்சுட்டு வந்துடலாங்க. காடு களிமண் ஆகிறதுனால கொஞ்சம் ஹை ஃபர்ஸ்ட்ல வர்ற போது கொஞ்சம் ரன்னிங் அப்படி வண்டி உட்காராத ஒரே சீராக போயிட்டே இருக்குங்க. சரிங்க. அதுக்காக
இப்போ ஒரு சில பிராண்ட்லலாம் எடுத்துட்டா பின்னாடி ஹைட்ராலிக் ஆயில் ஒரு குறிப்பிட்ட ஹவர் ஓடிட்டாவே ஹைட்ராலிக் பார்த்தீங்கன்னா கலப்பை தூக்கி நிறுத்தினா ஜர்க் ஆகும், இல்லைன்னா இறங்கிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் ஏதாச்சும் இருக்குங்க? இப்போ 1200 மணி நேரம் ஓடிக்குதுங்க. சரிங்க. இன்னும் ஆயில் ஒரு கொஞ்சம் கூட ட்ராப் ஆகலைங்க. ஒரு 2 லிட்டருக்குள்ள தான் குறைஞ்சிருக்குங்க. சரிங்க. கேஜ் அளவில் நான் பார்க்கறதுக்கும் வண்டி வந்து பார்த்ததுக்கும் 2 லிட்டர் ஒரு 3 லிட்டர் தான் குறைஞ்சிருக்குங்க. அது டெய்லர் யூஸ் பண்ணங்காட்டி டெய்லர் யூஸ் பண்ணுறதுனாலங்க. சரிங்க. அப்புறம் இது வரைக்கும் கலப்பை தூக்கி நிறுத்தினா ஜர்க் ஆகிறதோ கீழே இறங்கி வர்றதோ அதெல்லாம் கிடையாதுங்க. சரிங்க. எடுத்து தூக்கி நிறுத்தினீங்கன்னா வெடி வரைக்கும் ஆனாலும் அப்படியே நின்றுருக்குதுங்க. சரிங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ எல்லாருமே 4 வீல் டிரைவ் எடுத்தால் செலவாகும், 4 வீல் டிரைவில் டெய்லர் ஓட்டினா வந்து ஃப்ரண்ட் டயர் தேஞ்சு போயிரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் எப்படி? அது வந்து கண்டிப்பாக தேய்ங்க. ஃப்ரண்டில் வந்து நம்ம கொஞ்சம் வெயிட் கொடுக்கணுங்க. சரிங்க. இந்த டயர் வந்து அதிகமாக ஸ்லிப்பேஜ் ஆகாத அளவுக்கு நம்ம வெயிட் கொடுத்தங்க அப்படின்னா இந்த டயர் ஸ்லிப்பேஜ் ஆகலைன்னா தேய்மானம் கம்மியாகுங்க. வண்டி ஃப்ரண்ட் டயர் சுத்தாமல் போச்சுன்னா உங்களுக்கு டயர் வந்து ஸ்லிப்பேஜ் அதிகமாக கொடுக்காத நம்ம இது வந்து அது 3 சுற்று சுற்றுல இது ஒரு சுற்று வருங்க. அதனால வந்து அதுக்கு ஒரு துளி வெயிட்டேஜ், அதாவது முன்னாடி பம்பர் கொஞ்சம் வெயிட்டாக கொடுத்து சரிங்க பண்ணிங்கன்னா டயர் தேய்மானம் கம்மியாகுங்க. டயர் தேய்மானம். இப்போ 2 வீல் டிரைவ் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க, 4 வீல் டிரைவே போக மாட்டேங்கிறாங்க ஒரு சில ஏரியாலலாம் பார்த்தீங்கன்னா. சரி. 4 வீல் டிரைவ் எடுக்கலாமா? 4 வீல் டிரைவ் எடுக்கலாங்க, ஏரியாவை பொறுத்துங்க. அதாவது இப்போ நம்ம எங்க ஏரியா பார்த்தீங்கன்னா பூரா களிமண் காடுங்க, ஈரப்பதமாக இருந்தாலும் உள்ள போயேதான் ஆகணுங்க. சரிங்க. இதே தெக்கத்து காடாக இருந்தால் மழை பெஞ்சா அடுத்த 1 மணி நேரத்தில் காட்டுக்குள்ள போனாலும் வண்டி வெளியே வந்துடும், இங்கே வராதுங்க. சரிங்க. அதனால நம்ம ஏரியாவுக்கு எங்க ஏரியாவுக்கு 4 வீல் டிரைவ் நம்ம விரும்புறோங்க, அவ்வளோதாங்க. சரிங்க. எந்த இடத்துல விட்டாலும் ஆளுகளுக்கு தொந்தரவு இல்லைங்க, பிள்ளைத்தருக்கு பண்றதுக்கெல்லாம் காட்டுக்குள்ள போகணும். சரிங்க. அதெல்லாம் கொஞ்சம் சேத்துல போறதுனால 4 வீல் டிரைவ் பெஸ்ட்டாக தெரியுதுங்க. இப்போ அது 3 வண்டி 2 7 போற ஒரு ஐடல் போய் வச்சிருந்தேங்க. சரிங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு இப்போ இது ஒன்றும் ஒரு ஜாண்டியர் 50 D ஒன்று வச்சிருக்கிறேங்க. அது 2 வீல் டிரைவுங்க. அது ஒரு டில்லர் பவர் டில்லர் இருக்குதுங்க. அந்த சேத்து நெல்லங்காட்டு சேத்துக்கு தகுந்த மாதிரி எல்லா இம்ப்ளிமெண்ட்டும் இருக்குங்க. கேஜியில் ஃபர்ஸ்ட் அளவு பார்த்தீங்கன்னா இதில் ஓட்டிக்குங்க, ரொட்டாவேட்டர் வந்து 7 4 வீல் டிரைவில் ஓட்டிக்குங்க. சரிங்க. அப்புறம் 2 அளவு பார்த்தீங்கன்னா பவர் டில்லரில் ஓட்டுக்குங்க. நடவு சேரு ரட்டுப்பு இதெல்லாம் வந்து பவர் டில்லரில் ஓட்டுக்குங்க. சரிங்க. அது போக பார்த்தீங்கன்னா வாழை அமுத்தருக்கு முழு வாழை அப்படியே கேஜுவல் மாட்டி அமுத்தருக்கு ஜாண்டியர் 50 D ஒன்று இருக்குங்க. சரிங்க. கேஜுவல் போட்டு அமுத்துற மாதிரி இருக்குங்க. சரிங்க. இத்தனை வருஷமாக சுராஜ் ஓட்டுறீங்க, இந்த சுராஜ் டிராக்டரில் ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணோன்னா என்ன இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்தா நல்லா இருக்குங்க? வேறு இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாம் இந்த இல்லைங்க, சைடில் கீர் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. சரிங்க. அது ஒன்று தான் ஒரு இதாக இருக்குங்க. சைடில் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு நம்ம சௌகரியமாக இருக்குங்க. கொஞ்சம் உட்காந்து ஓட்டுறதுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கு, ஓட்டுறதுக்கு வந்து சிரமமாக இருக்குது. இது ஒவ்வொரு டைமும் குமிஞ்சு போடுற மாதிரி இருக்குங்க. சரிங்க. மற்றபடி இதில் வேறு எதுவுமே இல்லைங்க, எல்லாமே நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்குங்க. சரிங்க. எனக்கு வேறு எந்த வண்டி பிடிக்க மாட்டேங்குதுங்க. நான் ஆரம்பத்துலேருந்து தொழில் பழகினது, நான் இதுக்கு முன்னாடி வண்டி ஓட்டி பழகினது சுராஜாங்க, வேற வண்டி எதுவும் ஓட்டலைங்க. சரிங்க. 2 வருஷம் ஒருத்தருடைய டிரைவரா இருந்தேங்க. அதுக்கப்புறம் அவரே வண்டி எடுத்து கொடுத்தாருங்க. சரிங்க. நான் இப்போ சுராஜ் தவிர்த்து வேற எந்த வண்டி ஓட்டினாலும் பிடிக்கிறது இல்லைங்க. இப்போ எத்தனை வருஷமா ஓட்டுறீங்க நீங்க? நான் இப்போ அக்கட்ட முதல் 2 வருஷம் அவர்கிட்ட வண்டி ஓட்டிருந்தேன். இப்போ நான் அக்கட்ட வந்து 12 வருஷம் வச்சுங்க. 12 வருஷமா சுராஜ் தான் ஓட்டுறீங்க? சுராஜ் தான் ஓட்டிட்டு இருக்கிறேங்க. சரிங்க. இப்போ தச்சமயத்துக்கு தான் இப்போ ஜாண்டியர் ஒன்று எடுத்துருக்கிறேங்க. ஓகே. அது சேத்தளவுக்கு வேண்டிய அதை எடுத்தேங்க. சரிங்க. இது 4 வீல் டிரைவ் சேத்துல போட்டு ஓட்ட முடியாதுங்கிறக்காங்க, இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தேன்னா சுராஜ் தாங்க. சரிங்க. ஓகேங்க. சக்திமானில் 2005 மாடல் ரொட்டாவேட்டர் யூஸ் பண்ணுறாரு. அதே மாதிரி பேலர் பார்த்தீங்கன்னா ரெட்லேண்ட் பேலர் வந்து இவர் யூஸ் பண்ணுறாரு. 1/2 kg ஃபுல் கேஜியில் வந்து போட்டு வாழை அமுத்துறாங்க. பவர் டில்லர் மூலமாக சேத்துல வந்து ஓட்டுறாங்க. அதே மாதிரி ட்ரெய்லர் யூஸும் பண்ணுறாங்க. 5 கலப்பை கொக்கி இந்த மாதிரி விவசாயத்துக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய எல்லா விதமான இம்ப்ளிமெண்ட்டும் இவங்க வச்சுருக்கிறாங்க. பேடி ஃபீல்டு, அதாவது பட்லிங் ஒர்க்கு, சேத்து உழவுக்கு தேவையான இம்ப்ளிமெண்ட்டு, புழுதி உழவுக்கு தேவையான இம்ப்ளிமெண்ட்டு, எல்லா விதமான இம்ப்ளிமெண்ட்டும் இவங்க வச்சுருக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான வீடியோ பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.